இந்த கண்ணாடியோட விலை 40,000. நம்ப முடியுதா? நம்பி தான் ஆகணும். 40,000 பின்ன என்ன வாரணம் ஆயிருமா? அப்படி கியா கேரன்ஸோட ஒய் செட்டு, ரெண்டுமே கியா செட்டு தான். இது வந்து ஒரு உண்டாய் வெர்னாவில் வரும். இது டச்சு கம்ப்ளைண்ட்டுக்காக நம்மகிட்ட வந்தது, சர்வீஸுக்காக வந்திருக்கு. யூடியூப்பில் கியா டச் இஷ்யூன்னு சர்ச் பண்ணுறோம் பாருங்கள், எவ்வளோ வீடியோ போடுறதுங்க. அதிலே ஒருத்தர் போட்டிருக்காரு 40,000 கேட்குறாங்க அப்படின்ட்டு. கியா கார் வாங்கிட்டு எல்லாருமே யூடியூப்பில் வீடியோ போட்டு கதறிட்டு இருக்காங்க டச் இஷ்யூன்ட்டு. என்னடா இது, என்னம்மா இது? டச் கிளாஸை செப்பரேட் பண்ணிவிட்டு டிஸ்பிளேல இருக்கிற க்ளூவெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். இது புது டச்சு, ஸோ இந்த டச்சை தான் மாற்ற போகிறோம். நாங்கள் மாற்றி கொடுக்குற ஸ்பேர் எல்லாமே ஒய் தான், டச்சும் ஒய் டச்சு தான். டூப்ளிகேட்டு சூட்டபிள் அந்த மாதிரிலாம் எதுவும் போடுறது கிடையாது. 6 months வாரண்டியோட பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ டச்சு மாற்றியாச்சு, டெஸ்டிங் பண்ணிகிட்டு இருக்கோம். கஸ்டமருக்கு ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம இதை ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இது போல் கார் செட்டு சர்வீஸ் பண்ணோம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்குது, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் எல்லா வகையான கார் செட்டும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் அஃபோர்டபுள் ப்ரைஸில். 2 செட்டும் டெஸ்ட் பண்ணிவிட்டு கஸ்டமருக்கு டெஸ்டிங் வீடியோ அனுப்பிட்டோம். இந்த வெர்னாவோட செட்டு வந்து கஸ்டமர் பெங்களூர்லேருந்து அனுப்பியிருந்தார். ஸோ இப்போ அவருக்கு எப்படி அனுப்புனாரோ அதே மாதிரி திரும்ப சேஃபாக இதை பேக் பண்ணுறோம். பபிள் ட்ராப்லாம் போட்டு கொரியர் ஆஃபீஸ்க்கு வந்து கொரியர் போட்டோம். ஸோ இன்னொரு செட் வந்து கஸ்டமர் நேரில் வந்து கொடுத்துருந்தாரு, அவர் பிக்கப் பண்ணிக்க வரேன்னு சொல்லிட்டாரு. This is the infotainment set. Touch screen problem issue was there. I gave it to Manigandan for service, which really did a very good job. Really neatly packed and also sent it to me without any defect, and the touchscreen is working well. All my problem is sorted out, and it is really working very well, and there is no touch sensation issues. Earlier it was not able to make a call or something. The touch was stuck up somewhere, and map will be not working. It will get enlarged, and also that voice assist system also not work due to the touch issue. Now all the problem is sorted out, which is really good. Thanks Manigandan.